ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பனானா லீஃப். இன்றைக்கி நம்ம ஒரு வெண்டைக்காய் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி அப்புறம் வெள்ளை சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கிரேவி செய்கிறதுக்காக இங்கே 1/4 கிலோ அளவு வெண்டைக்காவை நான் கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இதை நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம கிரேவி செய்கிறனால இதனோட அந்த பிசுபிசுப்பு தன்மை நம்மளுக்கு அந்த கிரேவியில் இருக்காது. லைட்டாக இந்தளவு கலர் மாறணும். கலர் மாறினதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம இந்த கிரேவிக்கு இப்போது இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். அதே பேனில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை, 1/2 டீஸ்பூன் அளவு சீரகம், 2 டீஸ்பூன் அளவு கடலை மாவு நான் எடுத்துக்கிறேன். நம்ம கடலை மாவு நல்லா அந்த ஆயிலே நல்லா ரோஸ்ட் ஆகி நல்ல ஒரு மணம் வரணும். அந்தளவு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நான் இங்கே 1/2 டீஸ்பூன் அளவு ஹங் கர்ட் எடுத்துக்கிறேன், கெட்டியான தயிர். இது செய்கிறதுக்கு நான் நம்மளோட நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற தயிரை நம்ம ஜூஸ் எல்லாம் வடிப்போம் இல்லையா, அந்த ஃபில்டர் மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு நீங்கள் ஒரு கப் அளவு தயிரை சேர்த்துட்டு அதை அப்படியே ஒரு பவுல் மேலே வச்சிட்டிங்கன்னா ஒரு 1 ஹவரில் உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியான தயிர் வந்துடும். அதை மட்டும் இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். கூடவே 1 டீஸ்பூன் அளவு கசூரி மேத்தி நான் சேர்த்துக்கிறேன், காஞ்ச வெந்தயக்கீரை, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவு துருவின இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதனோட எல்லா பச்சை வாசனைலாம் நல்லா போகிற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா நான் ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளியை கொரன்னு அரைச்சிருக்கேன், அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வேணும்னா தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா கிரேவி நம்மளுக்கு குறைஞ்சி நல்லா குக்காகியும் வந்திருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி எந்த அளவு வேணுமோ அந்தளவு மட்டும் சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் விட்டிங்கன்னா அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நான் சிம்மில் குக் பண்ணனால எனக்கு அப்படியே நல்லா ஆயில் பிரிஞ்சு மேலே வந்து நிற்கிது. இந்த டைமில் நம்ம எண்ணெயில் வணக்கின வெண்டைக்காவை சேர்த்துக்குவோம். சேர்த்திட்டு மூடி இதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். ஏன்னா வெண்டைக்காய் முதல்ல வணங்கினால சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கிரேவியோட கன்சிஸ்டன்சி தண்ணியாட்டம் இருக்கணும், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மூடி திருப்பி ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டைமுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதை நல்லா மூடி வச்சு சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரேவி ரொம்ப நல்லா வரும். நல்லா இப்படி எண்ணெய் மேலே திரண்டு வர டைமில் நான் 2 டீஸ்பூன் அளவு முந்திரி பவுடர் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா சேர்த்த வேண்டாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட சுவையான வெண்டைக்காய் கிரேவி இங்கே ரெடி ஆகிடுச்சு. வெண்டைக்காய் பிடிக்காமல் ஒரு சில குட்டீஸ் இருப்பாங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட வெண்டைக்காய் கிரேவி இங்கே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு புது ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.